ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். சரி, இப்போ இந்த வீக் ப்ரோக்ராமுக்கு டாபிக் என்னென்னா காட் சீஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஸ்டார்டிங் ப்ரேயர் பண்ணலாம். இப்போ ஜெரன் அக்கா ப்ரேயர் பண்ணுவாங்க, நம்ம சேர்ந்து ப்ரேயர் பண்ணலாம். வாங்க. லெட் அஸ் ப்ரே. Our gracious most heavenly Father, we thank you and praise you for bringing us together on this wonderful day through this online Sunday school program. We thank you for protecting us and providing us everything we needed during last week. Lord, open our hearts and ears to hear your word which are to be taught today. Help us to obey your word and walk in the right path with you beside us. Lord, many are struggling during this pandemic time, financially, physically, mentally, and spiritually. Lord, be their support and give them courage to overcome all troubles and temptations that come their way. We pray for all the children who are watching this program so they may be benefited and be blessed by knowing you more and to have the thirst to grow in you. We pray for all the children and the teacher who put a lot of effort into this program. Bless them for all the work they have done. We pray for our pastor, uncle and auntie so they have good health and strength to do their ministry for your glory and honor. We pray for our youth fellowship, men's fellowship, women's fellowship and all the senior citizens of our church. We also pray for the congregation members who are leading our church. Give them the knowledge, health and strength to run the duties which are given to them. We pray that this COVID-19 disease would be destroyed completely and would be able to meet in person in church to praise and glorify your name. Until we meet next week through the online Sunday school program, please protect us, O Lord, from all danger. We ask this all in the name of our Lord and Savior Jesus Christ. Amen. Okay friends, nalla prayer panningala. சரி வாங்க, இப்போ ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ் ஆக்ஷன் சாங்கை பாடலாம். வாங்க. ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ், ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ், ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ், ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ். Men of the world may let you down, but Jesus never fails. Men of the world may let you down, but Jesus never fails. Mother may let you down, father may let you down. Mother may let you down, father may let you down. Men of the world may let you down, but Jesus never fails. Men of the world may let you down, but Jesus never fails. Grandma may let you down, grandpa may let you down. Grandma may let you down, grandpa may let you down. Men of the world may let you down, but Jesus never fails. Men of the world may let you down, but Jesus never fails. Auntie may let you down, uncle may let you down. Auntie may let you down, uncle may let you down. Men of the world may let you down, but Jesus never fails. Men of the world may let you down, but Jesus never fails. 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 Men of the world may let you down, but Jesus never fails. Men of the world may let you down, but Jesus never fails. வா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஆக்ஷன் சாங் சூப்பரா பண்ணீங்க. இப்போ பிளஸ்ட் பீ த நேம் ஆஃப் த லார்ட் சாங் பாடலாம். வாங்க. Blessed be the name of the Lord. Blessed be the name of the Lord. Blessed be the name of the Lord.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ ஒரு ஷார்ட் ஸ்கிட்டும் மெசேஜும் பார்க்கலாம். எல்லாரும் பைபிள் எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, சரி இப்போ ஒரு ஸ்கிட்டை பார்க்கலாம் வாங்க. ஹாய், நான் தான் சாமியல். சவுலுக்கு அடுத்த வரப்போகிற ராஜாவை நியமிக்க கர்த்தர் என்னை அனுப்பியிருக்கிறார். அதுக்காக நான் எப்போ ஜெப வீட்டுக்கு போகிறேன். ஆ, இவர் நல்லா அழகாகவும் நல்லா லைட்டாகவும் வெயிட்டாகவும் இருக்கிறார். எடுத்த அத்த ராஜா வேணும் நான் நினைக்கிறேன். நாளைக்கு சாமியலில் அடுத்த கிங்கை வேறு செலக்ட் பண்ண போகிறாரு, அதுக்கு நானும் போகிறேன். அதனால் காலையிலேயே எழுந்தி நல்லா குளித்து ரெடி ஆகணும். ஆனால் ரெடி ஆகிட்டு எந்த ட்ரெஸ் போடுறதுன்னு தான் தெரில. இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸில் எது போடுறது, இது போடுறதா இது போடுறதா, நம்ம என்ன போட்டால் என்ன, எப்படியோ நம்மளை கிங்காக செலக்ட் பண்ணிடுவார். அப்போ எந்த ட்ரெஸ் போட்டு போனாலும் ஓகே தான். ஹேர் ஸ்டைல் எப்படி வச்சுக்கிறது, இப்படி வச்சுக்கலாமோ இல்லை இந்த பக்கம் வரணுன்னா இருக்கும், எப்படி இருந்தால் என்ன, நம்ம கிங் ஆகிட்டு நாம் தலை மேலே கிரீடத்தை வச்சுருவாங்க, அப்போது ஹேர் ஸ்டைல் தெய்வா போகுது. ஆனால் கர்த்தர் எவரும் இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆ, இவர் நல்லா அழகாகவும் நல்லா முகத்தில் பிரகாசம் இருக்கிறது. இவர் தான் அந்த ராஜா என்று நான் நினைக்கிறேன். சாமியல் அடுத்த ராஜாவை தேடிட்டு இருக்காங்க. அதுதான் நான் ஃபுல்லாக ப்ரிப்பேர் ஆகிருக்கேன். இந்த பாருங்க எப்படி பிரைட்டாக ஒரு கலர் போட்டிருக்கேன். இந்த கலர் எதுக்குன்னா, இப்போது ஒரு கும்பலாக போனால் நான் மட்டும் தனியாக தெரிவேன் இந்த கலர் போட்டேன், அதனால தான் அப்படி போட்டிருக்கேன். அது வேற இல்லை, இருக்கிறதுலேயே நான் தான் இங்கே தைரியசாலி பயில்வான்னு, அதனால நான் தான் கண்டிப்பாக ராஜா ஆவேன். நீங்கள் வேணால் பாருங்கள். ஆனால் தேவன் இவரும் இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆ, என்ன ஒரு வெயிட்டு, என்ன ஒரு ஹைட்டு, என்ன ஒரு அழகு. இவர் தான் அந்த ராஜா என்று நான் நினைக்கிறேன். இவர் தான் அந்த ராஜா பதவி. அடே எங்க அப்பா, நாளைக்கு சாமியல் ப்ராஃபிட் வராமே அவர் என் வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு என்னவை அந்த சாக்ரிஃபைஸ்க்கு. அப்போ அவர் இன்வைட் பண்ணார்னா அதுக்கு என்ன அர்த்தமாக இருக்கும்? கண்டிப்பாக அங்கேருந்து வந்து யாராவது ஒருத்தர் அவர் ராஜா ஆக்குவார் தான் அர்த்தம். எனக்கு என்ன குறை இருக்கு? கண்டிப்பாக நான் நாளைக்கு நான் தான் ராஜாவை செலக்ட் ஆவேன். என் ட்ரெஸ்ஸில் நீட்டாக இருக்கு, என் பேஸ் வேற கரெக்டாக தான் இருக்கு, என் நடை வேற செம்மையாக இருக்கு, அதெல்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிடுவாரு. கண்டிப்பாக நான் தான் ராஜா நாளைக்கு ஆவேன். என்ன ஓவரா புலம்பிட்டுக்க, ஓவர சீன் போட்டுருக்கேன், என்னவா இது அப்படி போய் உனக்கு என்ன தெரியும்? நாளைக்கு நான் தான் ராஜா ஆவேன், இது பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ உன் வேலையை பார்த்துட்டு சரி என்னமாப்பா. இவரும் இல்லை என்று கற்ற சொல்லிவிட்டார். அப்போ யார் தான் அந்த ராஜா? இன்னைக்கு அப்போ சாமியல் வாஸ் சடன் பை தட், அந்த கிங்கை ரிஜெக்ட் பண்ணதுனால அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். தென் காட் டோல் ப்ராஃபிட், இவர் தான் ப்ராஃபிட் சாமியல். அப்போ காட் வந்து ப்ராஃபிட் கிட்ட சொல்றாரு, சாமியல் கிட்ட சொல்றாரு, ஓகே ஹவ் லாங் வில் யூ பி வீப்பிங் ஓவர் சால், நான் வந்து ஜெஸியோட சன்ஸ்ல ஒருத்தனை நான் சாலோட பிளேஸ்ல செலக்ட் பண்ணியிருக்கேன், ஸோ யூ கோ டு பெத்லஹேம் அப்படி சொல்றாரு. போய் அங்கே அந்த ஜெஸியோட சன்ல நான் யாரை சூஸ் பண்ணியிருக்கிறேனோ அவனை நீ அனாயின் பண்ணும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இவர் சாமியில் என்ன பண்ணுறாரு, ஹீஸ் கம்மிங் டு பெத்லஹேம். ஸோ பெத்லஹேமுக்கு இவர் வந்த உடனே அந்த எல்டர்ஸ் ஆஃப் த சிட்டியாக வந்து என்ன பண்ணாங்க, தே கேம் ட்ரம்ப்ளிங். ஏன்னா அவங்க அந்த காலத்துலலாம் ப்ராஃபிட்னா அவங்க ப்ராஃபிட்டை வந்து
தேவர் ரெஸ்பெக்டட் அவங்கள ஒரு ரொம்ப ஹை எஸ்டீம்ல எல்லாரும் வச்சிருந்தாங்க ஈவன் த கிங் யூஸ் டு பி அஃப்ரைட் ஆஃப் த ப்ராஃபிட் பிகாஸ் கிங் ஏதாவது தப்புலாம் பண்ணா உடனே அந்த ப்ராஃபிட் வந்து காட்ஸ் வேர்டு அவங்களுக்கு சொல்லுவாங்க அண்ட் த பனிஷ்மெண்ட் எல்லாமே அவங்களுக்கு சொல்லுவாங்க ஸோ ஈவன் அந்த பீப்புள் கிங் எல்லாருக்குமே ப்ராஃபிட்னா ஒரு பயம் தான் ஸோ அந்த சிட்டியோட எல்டர்ஸ் அவங்க எல்லாம் பயந்துட்டு வராங்க இந்த சாமியல் வந்த உடனே இப்போ சாமியல் சொல்கிறாரு இல்லை இல்லை ஐ ஹவ் கம் ஹியர் டு சாக்ரிஃபைஸ் டு த லார்ட் அப்படி சொல்லிட்டு ஹீ இஸ் இன்வைட்டிங் ஜெஸ்ஸி அண்ட் ஹிஸ் சன்ஸ் டு த சாக்ரிஃபைஸ் அந்த சாக்ரிஃபைஸ்க்கு ஜெஸ்ஸியையும் அவனோட சன்ஸையும் இன்வைட் பண்ணியிருக்கிறார் ஸோ இன்வைட் பண்ணியிருக்கும்போது ஜெஸ்ஸியோட சன்ல அவர் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்கிட்டு கூட பார்த்தீங்கல்ல தட்ஸ் ஜஸ்ட் அன் இமேஜினேஷன் ஸோ இப்போ இங்கே ஜெஸ்ஸியோட ஃபர்ஸ்ட் சன் எலியாப் அவரை வந்து ப்ராஃபிட் சாமியல் கிட்ட இவர் ஜெஸ்ஸி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ஸோ சாமியல் இந்த எலியாபை பார்த்தா ஓகே இஸ் அ ஹேண்ட்ஸம் யங் மேன் ஓகே ஸோ நல்ல வெல் பில்ட் நல்ல ஹைட் வெயிட் இருக்குது ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னே ஓகே இவன் நல்லா இருக்கிறான் ஸோ ஹீ ஷுட் பி த ஒன் த லார்டஸ் சோஸ்டன் அப்படின்னு நினைக்கிறாரு ஏன்னா சி நம்மளோட கவர்மெண்ட்டில் கூட போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் ஆஸ் வெல் அஸ் மிலிட்ரி ரெக்ரூட்மெண்ட்னா என்ன பண்ணுவாங்க அதுக்கு ஹைட்டு வெயிட்டு ஆஸ் வெல் அஸ் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இதெல்லாம் கூட பார்ப்பாங்க இல்லை அது மாதிரி இங்கே சாமியல் கூட என்ன நினைச்சாரு ஓகே இந்த பையனை பார்த்தோன்னா ஓகே அவரை ஒரு அந்த நல்ல பர்சனாலிட்டி இருக்குது ஒரு ஆர்மிக்கு ஃபிட்டான பர்சன் மாதிரி தருது ஸோ ஹீ ஷுட் பி த ஒன் த லார்டஸ் சோஸ்டன் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு அப்போது அவரை அனாய்ட் பண்ண போனப்ப காட் டோல் நோ நோ ஐ ஹவ் ரிஜெக்டட் ஹிம் அப்போ வித் சாமியலுக்கு அதை அக்செப்ட் பண்ண முடியல எப்படி நல்லா தானே இருக்கான் இவனை எப்படி காட் ரிஜெக்ட் பண்ணுறாரு அப்போ காட் சொல்கிறாரு மேன் லுக்ஸ் அட் த அவுட்வேர்ட் அப்பியரன்ஸ் பட் காட் லுக்ஸ் அட் த ஹார்ட் நான் வந்து இவனை ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஸோ த செகண்ட் ஒன் அபிநதாப் சி அவரும் இவரை பார்க்குறப்ப எப்படி ஹீ லுக்ஸ் லைக் அ வாரியர் இல்லையா ஸோ அதை பார்த்தோன்னே சாமியல் நினச்சார் ஓகே ஹீ ஷுட் பி த ஒன் நான் கடவுள் செலக்ட் பண்ணதாக இருக்கணும் ஸோ இவரை அனாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹி வாஸ் அபவுட் அனாயின் ஹிம் அப்போ காட் செட் நோ ஐ ஹவ் ரிஜெக்டட் ஹிம் ஆல்சோ தென் தேர்ட் ஒன் ஷம்மா வர்றாரு அண்ட் ஹி வாஸ் ஆல்சோ ரிஜெக்டட் இப்படியே ஆல் த செவன் சன்ஸ் ஆஃப் ஜெஸ்ஸி ஒன் பை ஒன் வர்றாங்க எல்லாருமே ரிஜெக்டட் ஸோ சாமியல் என்ன எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே இப்போ என்னன்னு தெரியல தென் ஹி வாஸ் திங்கிங் ஓகே என்ன காட் எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படி பார்த்தா ஜெஸ்ஸி கிட்ட அவர் கேட்குறாரு இஸ் தட் ஆல் இவங்க எல்லாம் தான் பையனா இன்னும் வேற யாராவது இருக்காங்களா அப்படி கேட்டப்ப தான் ஜெஸ்ஸி இஸ் டெல்லிங் இல்லை ஒன் மோர் யங்கஸ்ட் பாய்ஸ் தர் ஹீஸ் கீப்பிங் த ஷீப் அப்படின்னு ஓகே ஸோ சி நான் சொன்னேன் இல்லை சாமியல்னா ஒரு அவங்களுக்கு அந்த ப்ராஃபிட் நாட் ஓன்லி சாமியல் ப்ராஃபிட்னா அந்த காலத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய கிரேட் ஆனர் இருந்தது பீப்புள் வந்து அதாவது இவங்கெல்லாம் ஈவன் மோர் தென் கிங் இவங்கள கிங்கோட மேலே அவங்களுக்கு அந்த மரியாதை அந்த இதெல்லாம் இருந்தது ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ப்ராஃபிட் வந்து ஒரு சாக்ரிஃபைஸ்க்கு இன்வைட் பண்ணியிருக்கிறாரு பட் அந்த டேவிடோட ஃபாதர் ஜெஸ்ஸி ஹீ டிட்ன்ட் ஈவன் திங்க் ஆஃப் டேவிட் ஓகே இப்போ கூட அவராக சொல்லலை சாமியல் தான் கேட்குறாரு உன்னோட பிள்ளைங்க இவ்வளோதானா இல்லை வேற யாராவது இருக்காங்களான்னு கேட்டப்ப தான் ஹீ செல்லிங் இல்லை ஒன் மோர் பாய் இஸ் தேர் அண்ட் ஹீஸ் கீப்பிங் த ஷிப்னு ஸோ சாமியல் டோல் ஓகே கெட் ஹிம் இமீடியட்லி அவன் வந்தால் தான் நான் சாக்ரிஃபைஸ் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு ஸோ தென் டேவிட் வாஸ் ப்ராட் அண்ட் தென் ஹி வாஸ் அனாயின்டட் அஸ் த கிங் ஹி வாஸ் அனாயின்டட் அஸ் த கிங் ஓகே ஸோ இப்போ இந்த மாதிரி பார்க்குறப்ப சி ஒரு பெரிய இட்ஸ் அ கிரேட் ஈவெண்ட் அந்த ஈவெண்ட்டுக்கு ஹி வாஸ் நாட் ஈவன் கால்டு ஐ மீன் சாமியல் வந்து அந்த ஜெஸ்ஸியோட ஃபேமிலியை இன்வைட் பண்ணிக்கிறாரு பட் ஜெஸ்ஸி ஹீ டின் பாதர் டு கால் டேவிட் ஓகே அவர் மைட் பி அவர் நினச்சிருக்கலாம் அவன் சின்ன பையன் தானே அவன் எதுக்கு இதுக்கெல்லாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம் ஸோ சி யூஆர் ஆல் ஸ்மால் சில்ட்ரன் பட் நீங்கள் நினைக்கலாம் ஓகே ஐ அம் ஜஸ்ட் அ கிட் நான் வந்து என்ன பண்ண முடியும் பட் அப்படி இல்லை இஃப் யூ ஆர் கமிட்டிங் யுவர் செல்ஸ் டு த லார்ட் காட் கேன் டூ மைட்டி திங்ஸ் த்ரூ யூ பிகாஸ் இங்கே அதுதான் அவர் சொல்கிறார் இல்லை மேன் வந்து லுக்ஸ் அட் த அவுட்வேர்ட் அப்பியரன்ஸ் பட் காட் லுக்ஸ் அட் த ஹார்ட் ஸோ நீங்கள் ஒன்றை கடவுளுக்கு நீ கமிட் பண்ணியிருந்தா கடவுள் யாரை வேணால் யூஸ் பண்ண முடியும் சும்மா சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் கூட உங்களை வச்சு அவரை பெரிய காரியம் செய்ய முடியும் ஓகே ஸோ வில் சி த நெக்ஸ்ட் பாசேஜ் நெக்ஸ்ட் இதில் வந்து என்ன சொல்லியிருந்தேன்
in the incident it's in Genesis chapter 16 okay so Genesis idhula paatha inge yaaru the Hagar Hagar nradhu she was the maid servant of Sarah tamil la Agar okay the Hagar maid servant of Sarah in the maid servant na ninge ipo namma veetla la vela seiraangala andha madri nanikku kudadu avanga vandu servant na they were like slaves okay so all the time anga da andha avanga owner kuda da irupanga maybe avangaloda owner vandu ivangala nalla treat panna okay illa avangala ஹில் ட்ரீட் பண்ணாலும் யாரும் க்வெஸ்சன் பண்ண முடியாது ஈவன் இஃப் தே ஆர் கில்ட் அப்ப கூட யாரும் ஒன்றும் பண்ண முடியாது பிகாஸ் தே வர் ட்ரீட்டட் லைக் ஸ்லேவ்ஸ் ஸோ இந்த ஹேகர் வந்து ஷி வாஸ் அ ஸ்லேவ் டு சேரா அண்ட் ஷி வாஸ் அ ஷி வாஸ் அன் இஜிப்சியன் உமன் ஓகே ஸோ இந்த இஜிப்சியன் லேடி யாருக்கு சேராவுக்கு மேட் செவன் அண்ட் இவ வந்து என்ன பண்ணா சேராவுக்கு நல்லா இது எல்லாமே வேலை செஞ்சு கொடுத்தா ஐ மீன் ஆல் ஹர் நீட்ஸ் என்னென்ன அவன் சேராவுக்கு செய்யணுமோ அவ ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஷி வாஸ் டூயிங் இட் ஸோ இது மாதிரி நல்லா செஞ்சதுனால சேரா வாஸ் ப்ளீஸ்ட் வித் ஹர் அண்ட் நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஏப்ரஹாம் சேரா அவங்க இது பார்த்தீங்கன்னா தே வேர் வெரி ஓல்டு அப்போ இந்த இன்சிடெண்ட் நடக்கும்போது மேபி ஏப்ரஹாம் வந்து ஹி வாஸ் அரவுண்ட் 85 இயர்ஸ் ஓல்ட் அண்ட் சேரா ஷி வாஸ் அரவுண்ட் 75 இயர்ஸ் ஓல்டு ஓகே ஸோ அந்த மாதிரி அப்போ they were very old people அப்புறம் not only that they were childless okay அந்த ஏப்ரஹாம் அண்ட் சாராவுக்கு சில்ட்ரன் யாரும் இல்லை அப்போ இந்த சேரா என்ன நினச்சா ஓகே ஸோ எனிவே இந்த ஹேகர் வந்து எனக்கு ரொம்ப நல்லா வேலை செய்கிறா ஷீஸ் ட்ரஸ்ட்வர்த்தி ஷீஸ் ரிலேயபிள் எனக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுறான் ஸோ நான் என்ன பண்ணலாம் இந்த ஹேகர் மூலமாக ஐ கெட் சில்ட்ரன் அப்படின்னு நினச்சேன் ஓகே ஸோ அந்த காலத்தில் அது தப்பு இல்லை மீன் தட் வாஸ் அ ப்ராக்டிஸ் ஓகே ஸோ இப்போ அவங்களுக்கு இல்லைன்னா இப்போ இப்போலாம் நமக்கு டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டு நிறைய வந்ததுனால இப்போ சரகசி எல்லாம் பண்ணலாம் லைக் இப்போ யாருக்காவது சில்ட்ரன் இல்லாத கப்பல் வந்து என்ன பண்ணலாம் அந்த சரகசி ட்ரீட்மெண்ட் அதை எல்லாம் ஆப் பண்ணலாம் ஸோ இந்த இது மாதிரி அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க இந்த அவங்க வந்து தே டேக் another person as a wife so that they'll get children appo unda adu avangalukku adu thappa irukla so ipo inda sera enna nencha inda hager vandu enakku romba sincere ah vela seiralla so I'll give her as a wife to Abraham so that I can get children through her appdina nencha so appdi nencha enna panna inda hager vandu yaarukku Abraham ku marry panni vachaachu ஸோ இப்போ நவ் ஷீ இஸ் வித் அ சைல்டு யார் இந்த ஹேகர் ஷீ இஸ் வித் அ சைல்டு இவ்வளோ நாளும் ஷி வாஸ் லாயல் டு சேரா இல்லை இப்போ சடன்லி வென் ஷி வாஸ் வித் அ சைல்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டா ஹேர் பிஹேவியர் சேஞ்ச் நார்மலி இப்படி தான் இல்லை நிறைய பேர் அப்படியே அவங்களுக்கு ஒரு நல்ல ஹை போஸ்ட்டுக்கு போயிட்டாங்களாலோ இல்லை நல்ல ஒரு பெரிய பொசிஷனுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களோட பிஹேவியர் சேஞ்ச் ஆயிரும் இல்லை இது திஸ் இஸ் த நேச்சர் ஆஃப் ஹியூமன் பீங்ஸ் தட்ஸ் வை நம்ம இதில் கூட நீங்கள் கோரஸ் பண்ணிங்கல்ல மென் ஆஃப் த வேர்ல்ட் மே லெட் யூ டவுன் பட் ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ் இங்கே வந்து அப்படி தான் இங்கே இந்த ஹேகர் இவ்வளோ நாளும் ஷி வாஸ் வெரி ட்ரஸ்ட்வர்த்தி அண்ட் லாயல் டு சேரா இப்போ அவளுக்கு வென் ஷீ கேம் டு நோ தட் ஷீ இஸ் வித் அ சைல்டு என்ன பண்ணால் அவளோட பிஹேவியர் சேஞ்ச் ஆகிட்டு ஷீ டிஸ்பைஸ் சேரா ஸோ மேபி அவளுக்கு அவள் என்ன நினச்சிருக்கலாம் நான் வந்து ஐ மீன் அவளோட ஸ்கில்ல அவளுக்கு டேலண்டில் அவளுக்கு நம்பிக்கை ஓகே ஸோ ஐ எம் யங் அண்ட் எனிவே இந்த சேரா வந்து ஷீ இஸ் அ ஓல்டு லேடி ஓகே ஸோ நான் வந்து என்ன பண்ணலாம் அண்ட் நவ் ஐ எம் வித் அ சைல்டு ஸோ மேபி நான் வந்து சேரா பொசிஷனுக்கு நான் வந்துடலாம் அப்படின்னு இவன் நினச்சிருக்கலாம் மைண்டில் பிகாஸ் ஷீ தாட் மைட் பி ஏப்ரஹாம் வில் சப்போர்ட் மீ சின்ஸ் ஐ எம் வித் அ சைல்டு அதனால் எனக்கு சப்போர்ட் கிடைக்கும் நான் அந்த சேராவோட பொசிஷனுக்கே வந்துடலாம் அப்படின்னு அவள் கால்குலேட் பண்ணியிருக்கலாம் ஓகே ஸோ அப்படி பண்ணினதுனால தான் ஷீ டிஸ்பைஸ் சேரா ஆனால் என்னாச்சு இந்த மாதிரி ஆனதுனால சேரா போயிட்டு ஏப்ரஹாம்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறான் சி நான் வந்து எனக்கு ஒரு சைல்டு கிடைக்கும் த்ரூ ஹேகர்னு நினச்சி பண்ணால் நவ் தட் லேடி ஷீ இஸ் டிஸ்பைசிங் மீ அப்படின்னு அப்போ ஏப்ரஹாம் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணார் ஷீ இஸ் யுவர் மேட் ஷீ இஸ் இன் யுவர் ஹேண்ட்ஸ் நீ என்னென்னு செய்யணும்னு நினைக்கிறியோ அது மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு ஓகே ஸோ அது மாதிரி சொன்னதுனால சேரா பிகேன் டு ட்ரீட் ஹர் ஹார்ஷ்லி ஓகே பைபிளே போட்டிருக்கு ஷீ ட்ரீட்டட் ஹர் ஹார்ஷ்லி அப்படின்னா என்ன அது தட்ஸ் குவைட் நேச்சுரல் இல்லையா சேரா இவ்வளோ நாள் இவ்வளோ நல்லா ட்ரீட் பண்ணி நல்லா அவளுக்கு எல்லா இம்பார்ட்டன்ஸ் அவளுக்கு ஈக்குவலாக கொடுத்து நினச்சதுனால தான் அவள் வந்து என்னென்னு நினச்சா ஐ வில் கெட் அ சைல்டு த்ரூ ஹெர்ன்னு நினச்சா பட் இந்த ஹேகர் என்ன பண்ணினா அந்த ட்ரஸ்ட்டுக்கு அந்த ட்ரஸ்ட்டை கீப்பப் பண்ணல இல்லை அவள் வந்து
and when she came to know that she is with the baby, she despised Sarah. So ipo Sarah vandha enna nencha, okay nee enna indha mari enna despise panniya, appo naturally illa avukku kobam varna, avana evlo nalla gavanichita nee adukku enak enna return pannirke, so nee avana appo na ipdi da punish pannu appdi nanchittu she began to treat her harshly. So ipo enna indha ivloda Hagar oda expectation now it failed because she thought enak Abraham support pannuvaru since I am with a child, adanalae na vandu Sarah na despise pannidalam enak onna adu problem illa appdi nanchu. But now her calculation failed. So ipo avulku enna pannanu therila and Sarah on the other hand she is ill treating her. Ipo enna pandra yaarukitte poi ava complain pannavum mudiyadhu. So ipo indha idhil irundhu indha treatment la irundhu epdiya thampikinume nu solli enna panna aarambicha, she ran away from Sarah. So ivod pora ana she has nowhere to go because I told you she was a slave, right? Ava Sarah kitta irundhu thappichu varanum nu odi vandita, but now she didn't have anywhere to go. Enga poran therla, she was wandering in the desert aimlessly and hopelessly. Enga ponanum theriyala, enna pananum theriyala, she was wandering and now she is with a child also. Oruga she is pregnant, okay? So child lo iruke ipa enna pananum therla and she was tired. So ava vandu oru spring side la poga, spring na you know thanni varum illa desert la, and ipo namma veetla la bore la pottingna spring varum thanni varudilla andha maari ipo andha desert area la और स्प्रिंग वे टा अट्लीस्ट तनिया स्प्रिंग पाता अगर उपोद यार देर केम द एंजल ऑफ द लॉर्ड ओके एंजल ऑफ द लॉर्ड वह केग्रार हेगर पा केग्रार हेगर सर्वेंट ऑफ Sarai, okay, so यार पात वेंडा यार पाक वेंडा यार किते इरुके वेंडा नु ओडी पोन्नन नन चलो अंदर नेम मेंशन पन रहे हैं Sarai's maid servant ने केक रहे हैं angel of the lord वंदे Hagar टक केक बोले Hagar the servant I mean maid servant of Sarai, where have you come from and where are you going? रेंडु क्वेश्चन नी एंगेर द वंदे पे एंगे पोरे. So आंसर चल रहे किधमे ले याना she has come from Sarai आदु वोन्ना आंसर पन मुडियो. So आवल चल रहा I am running away from my mistress. ஏனா சேரா என்ன இல் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டா அதனால I am running away from her அப்படி சொல்றா. But where are you going அப்படினு கேக்குறதுக்கு she doesn't have any answer because she herself was wandering aimlessly. இல்ல அவளுக்கு எங்க போணும்னே தெரியல. So இப்ப angel of the lord கேக்குறப்ப சொல்றா I am running away from my mistress அவ்வளவுதான். அப்போ angel of the lord சொல்றாரு see you are with a baby இல்ல நான் உனக்கு வந்து you will get a son and payana I'll make him a great nation okay and unnoda child I'll make him a great nation ana nee enna pannanum you go back to your mistress Sarah and submit under her appdin solraru. So ipo inda Hagar inda edathila appo enna solra ivar paathutu idu inda edathila avara paathu avarku name kudukra enna name El Roy. So enna name El Roy ने चल रहा अभी ना इन्ना इधर के मीनिंग इन्ना देना ओके आई हैव सीन हिम हु सीज मी ओके ना वंदे इन्ना तमिल ला इन्ने कांड बावरे नानम कंडे एक्चुअली अंदर हेगर के कड़ोला पति तेरी हो बिकॉज एब्राहम वंदे ही वाज कॉल्ड बाय द लॉर्ड அது அப்படியே கடவுள் சொல்லி தான் அவர் அவரோட ஓன் கண்ட்ரி அண்ட் ஹிஸ் ஃபாதர்ஸ் ஹவுஸ் எல்லாம் விட்டுட்டு அவர் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு இல்ல. சோ அண்ட் God used to speak to Abraham. சோ இதெல்லாம் அவ கேள்விப்பட்டிருந்தா அவளுக்கு தெரிஞ்சிருந்தது. பட் she didn't have any personal experience. பட் இங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் she is acknowledging I have also seen the one who sees me. என்ன காண்பவரை நானும் இந்த இடத்துல பார்த்தேன் சொல்லி she is giving a name to the lord El Roy னு ஒரு நேம் கொடுக்கறா. So அதுக்கு அப்புறம் என்ன நடக்குது இப்போ வந்து God வந்து அவளுக்கு promise தான் கொடுத்தாரு. என்ன உன்னோட பையனை பெரிய நேஷன் ஆக்குவேன் சொல்லி இருக்காரு. பெரிய நேஷன் ஆக்குவேனா பையன் வந்து நவ இன்னும் பிறக்கவே இல்ல. I mean she is pregnant அவ்வளவுதான். இன்னும் அந்த பேபி பிறந்து அது நேஷன் ஆகணும். அட்லீஸ்ட் இப்போ நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் இதுபடி மேஜர்னா எப்படி 18 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் இருந்தாதான் ஹி ஆர் ஷி இஸ் எலிஜிபிள் டு வோட். அந்த மெம்பர்ஷிப் இது கொடுக்கறதுக்கே 18 இயர்ஸ் ஆகணும் இல்லையா. அதே மாதிரி அந்த ஜூயிஷ் கம்யூனிட்டியில நீங்க பாத்தீங்கன்னா சென்சஸ் இதுலலாம் 20 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் இருந்தாதான் அவங்க வந்து தேவர் கவுண்டட். அப்போ இவ வந்து அந்த பேபி இன்னும் பெருசாகணும்னா அட்லீஸ்ட் ஒரு 20 இயர்ஸ் ஷி ஹஸ் டு வெயிட். அது வரைக்கும் இவ தான் கேர் பண்ணணும். பட் அந்த ஏஞ்சல் ஆஃப் த லார்ட் என்ன சொல்லியிருக்காரு you go back and submit under
சேரா அப்படின்னு. அப்போ சி இது எவ்வளவு பெரிய கஷ்டமான காரியம் இல்லையா, சேரா கிட்ட இருந்து தான் ஓடி வந்திருக்கா. அகெயின் நவ் ஷி ஹஸ் டு கோ அண்ட் சப்மிட் அண்டர் ஹேர்னா, இப்போ நமக்கு யாரை பார்க்க பிடிக்கலையோ அவங்க கிட்ட இருந்து ஓடி வரணும்னு நினைச்சு ஓடி வந்தா, இப்போ லார்ட் என்ன சொல்றாரு, அகெயின் அவளுக்கு கீழே போயிட்டு நீ அடங்கிடு அப்படின்னு. ஆனா இப்போ இந்த மாதிரி கஷ்டமான காரியம், பட் என்ன ஆயிட்டு, நவ் ஹர் பர்செப்ஷன் சேஞ்ச். இது வரைக்கும் ஹேகர் என்ன நினைச்சா, தன்னோட ஸ்கில் மேல அவளுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. சி நான் வந்து சேராவை ப்ளீஸ் பண்ணியிருந்தேன் அண்ட் அதனால இப்போ நான் வந்து ஏப்ரஹாமுக்கு ஒய்ஃப் ஆயிட்டேன், ஸோ ஐ எம் வித் அ சைல்டு, சம்ஹவ் ஐ வில் மேனேஜ், ஐ வில் சர்வைவ், ஏன்னா நான் வந்து ஏப்ரஹாம் வந்து என்ன சப்போர்ட் பண்ணுவார் அப்படி ஷி வாஸ் கால்குலேட்டிங். இந்த மாதிரிலாம் பண்ணி தன்னோட திறமை மேலே தன்னோட ஸ்கில்ஸ் மேலே அவளுக்கு நம்பிக்கை இருந்தது. பட் நவ் ஆல் தட் ஃபெயில் அண்ட் ஷி வாஸ் ஹெல்ப்லெஸ். அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷனில் தான் யார் வந்தால், ஏஞ்சல் ஆஃப் த லார்ட் மெட்டியர். அப்போ அப்படி அவர் பண்ணும்போது அங்கே இங்கே என்ன ஒரு பெரிய கிரேட் சேஞ்சஸ் டேக்கிங் பிளேஸ். என்ன சேஞ்ச் அப்படி பார்த்தா, இது வரைக்கும் அவன் கேள்விப்பட்டிருந்தது வேற, இப்போ என்ன சொல்கிறான், நவ் தட் ஹஸ் பிகம் ஹர் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். ஷீ இஸ் டெல்லிங் ஐ ஹவ் ஆல்சோ சீன் த ஒன் ஹூ சீஸ் மீ. ஸோ அப்போ உடனே சிச்சுவேஷன் மாறிடல, அகெயின் இப்போ ஓவர் நைட்ல எல்லாம் மாறிடல. இப்போ அவள் வந்து உடனே மெய்ட் செவன்டா இருந்தவ உடனே குயின் ஆகிடல, அதெல்லாம் அந்த மாதிரி ஃபிக்ஷன் ஸ்டோரி மாதிரி அப்படியெல்லாம் என்னமோ நடக்கல. அகெயின் கடவுள் சொல்றாரு, யூ கோ அண்ட் சப்மிட் அண்டர் சேரான்னு சொல்கிறார், அவளுக்கு அடியில் நீ இருந்து இருக்கணும் அப்படின்னு. ஸோ அவளோட சிச்சுவேஷன் சேஞ்ச் ஆகலை, பட் ஹர் பர்செப்ஷன் சேஞ்ச். ஏன்னா அவள் அந்த பர்சனலாக காட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால என்ன சிச்சுவேஷன் நடந்தாலும் அவளுக்கு ஒரு அஷூரன்ஸ் இருந்தது, யார், ஹீஸ் வித் மீ, ஹீ சீஸ் மை சிச்சுவேஷன் அண்ட் ஹீஸ் தேர் டு கைட் மீ அண்ட் ஹீஸ் தேர் டு கேரி மீ த்ரூ. ஓகே, ஸோ வாட் எவர் பி த சிச்சுவேஷன், நான் அதை பார்த்து நான் பயப்பட தேவையில்லை, பிகாஸ் ஹீஸ் தேர் டு கைட் மீ. அண்ட் அவர் மனுஷங்களை இப்போ நம்பல, இப்போ ஏப்ரஹாம் என்ன சப்போர்ட் பண்ணுவாரோ இல்லை சேராவோட இதனாலையும் நான் சேராவை ப்ளீஸ் பண்ணி இது பண்ணணுமோ இல்லை, எனக்கு என்ன கவனிக்கிறதுக்கு யார் இருக்கா, காட் இருக்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் வித் காடுக்குள்ளே அவன் வந்துட்டதுனால ஷி வாஸ் வெரி கான்ஃபிடென்ட் அண்ட் ஷி வாஸ் வெரி ஹாப்பி ஆல்சோ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தட் இஸ்மேல், இவளுக்கு பிறந்த பையன் இஸ்மேல் அண்ட் தே ஹவ் பிகம் அ கிரேட் நேஷன். இல்லை இப்பயும் அவங்க பெரிய நேஷனாக இருக்காங்க அண்ட் தெர் இஸ் அ கான்ஃப்ளிக்ட் ஆல்வேஸ் பிட்வீன் இஸ்ரேல் அண்ட் அந்த பாலஸ்டைன்ஸ். இல்லை அது மாதிரி நடந்துட்டுருக்கு. ஓகே, ஸோ அவளோட சிச்சுவேஷன் இதுலேருந்து நம்ம என்ன தெரிகிறோம், இந்த காட் சீஸ் இதில் பார்க்குறப்ப இவளும் யார், ஒரு ஸ்லேவ். ஓகே, அந்த அங்கே நம்ம ப்ரீவியஸ் இதில் பார்க்குறப்ப அந்த சாமியல் இதில் பார்க்குறப்ப யார், டேவிட், அவர் வந்து சின்ன பையன் சொல்லி ஈவன் ஹிஸ் ஓன் ஃபாதர் டின் கிவ் இம்பார்ட்டன்ஸ், அப்படி யாருமே கண்டுக்காத அந்த ஒரு பர்சனை தான் காட் மேட் ஹிம் த கிங் ஆஃப் இஸ்ரேல். அண்ட் இங்கே இவெல்லாம் வந்து ஒரு மெய்ட் செர்வெண்ட்டாக இருந்த இந்த ஹேகரை கடவுள் வந்து ஐ வில் மேக் யூ அ கிரேட் நேஷன் சொல்கிறாரு. ஆனால் இங்கே ரெண்டு பேருக்குமே சிச்சுவேஷன் மாறல, இவளும் ஐ மீன் ஆஃப்டர் மீட்டிங் வித் த லார்ட் அகெயின் ஷீ ஹஸ் டு கோ பேக் அண்ட் சர்வ் அஸ் அ சர்வெண்ட் ஓன்லி. அதே மாதிரி டேவிடும் அனாயின் பண்ணோன்னே அந்த வெரி நெக்ஸ்ட் டே ஹீ டிட்ன்ட் பிகம் அ கிங். அதுக்கப்புறம் அவர் நிறைய நேரம் சால்க்கு பயந்தெல்லாம் ஓடலாம் வேண்டியது இருந்தது, அப்புறம்தான் He became the king. So, அவங்களோட சிச்சுவேஷன் உடனே மாறிடல, பட் அவங்களுக்கு என்ன இருந்துச்சு, அந்த கான்ஃபிடென்ஸ், பிகாஸ் தே வர் ஷுர் தட் த லார்ட் இஸ் தேர் டு கைட் தம். ஓகே, ஸோ இப்போ நம்மளோட உங்களோட இதில் என்ன என்ன சிச்சுவேஷன் இருந்தாலும் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்ததுன்னா, இஃப் யூ ஆர் இன் டு திஸ் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வித் த லார்ட், என்ன உங்களை சுற்றி நடந்தாலும் யூ வில் நாட் பி ஷேக்கன். ஓகே, ஸோ நீங்கள் சின்ன பிள்ளைங்க தானே, அப்போ மேபி இப்போ சப்போஸ் ஏதாவது ஒரு லாஸ் இந்த கோவிட் இதனால ஏதாவது லாஸ் ஃபேஸ் பண்ணி இருந்தால் கூட, அப்போ எப்படி அந்த லாஸ்னால் உடனே அது ரெக்டிஃபை ஆகிறது இல்லை, ஆனாலும் த லார்ட் வில் கிவ் யூ த கிரேஸ் டு move on. Okay, so our he will guide you and he will carry you through. Okay, so neenga enna pananum, you cling on to the Lord. Okay, kadavula neenga urudhiya pidichikittingna enna situation irundhalum you can survive. So ipo namma enna pananum, neenga oru small children ah irkinga, neenga enna pannunga, daily you pray to the Lord. Okay, ungaloda situation veetla maybe financial crisis irundha kuda
யாரும் உங்க கூட ஷேர் பண்ண மாட்டாங்க, ஏன்னா நீங்க ஸ்மால் சில்ட்ரன், மேபி அவங்க உங்ககிட்ட எல்லாம் என்ன ஷேர் பண்ணணும். பட் நீங்க என்ன பண்ணணும், யூ நீட் டு ப்ரே ஃபார் யுவர் பேரண்ட்ஸ், யூ நீட் டு தேங்க் த லாட் ஃபார் யுவர் பேரண்ட்ஸ் அண்ட் யூ நீட் டு ப்ரே ஃபார் தம். இப்போ ஏதாவது இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அந்த மாதிரி எல்லாம் டிஃபிகல்ட்டி இருக்கும்போது என்ன பண்ணுங்க, யூ டெல் எவ்ரி திங் டு த லாட், ஓகே? ஸோ சம்ஹவ் த லாட் வில் மீட் ஆல் யுவர் நீட்ஸ். இந்த ஓவர் நைட் மிராக்கிள் நடக்கல, பட் he will meet all your needs. என்ன வேணுமோ அந்த இதை கண்டிப்பாக செய்வார். அண்ட் சிச்சுவேஷன்ஸ் உங்களை சுற்றி எல்லாம் மாறி இருக்கு. இப்போ போர்டு எக்ஸாம்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னமே அது நல்லதாக தெரிஞ்சாலும் அப்போ நல்லா மார்க், நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு எப்படி மார்க்ஸ் கிடைக்கும், என்ன இது இருக்கும், எப்படி அவாலுவேட் பண்ண போகிறாங்க, அப்படி ஒரு குழப்பம் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க ப்ரொஃபஷனல் கோர்சஸ்க்காக இது இன்னும் டிலே ஆகிட்டு இருக்கு, நீட்டு ஜெய் இதெல்லாம் எப்படி இந்த சிச்சுவேஷன் பார்க்குறப்ப எல்லாமே குழப்பமாக இருக்கலாம். பட் நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே யார்கிட்ட சொல்லலாம், டெல் இட் டு த லார்ட், தென் யூ வில் ஹாவ் த கான்ஃபிடென்ஸ். பிகாஸ் சிச்சுவேஷன் எல்லாம் ஓவர் நைட்டில் மாறிடல, பட் ஹூ இஸ் தேர் டு கைட் யூ த்ரூ, த லார்ட் இஸ் வித் யூ டு கைட் யூ த்ரூ, ஓகே? ஸோ தட் இஸ் த அஷூரன்ஸ். ஸோ இப்போ த லார்ட் காட் இஸ் த ஒன் ஹூ சீசஸ், ஆனால் அவர் பார்க்குறாருன்னு ஜஸ்ட் தியோரிட்டிக்கலாக இல்லை, வென் தேட் பிகம்ஸ் யுவர் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். இவ்வளோ நாளும் அந்த ஹேகருக்கு வந்து என்ன தெரியும், காட் வந்து அவர் நம்மளை பார்க்குறாரு எல்லாம் தெரியும், பட் ஷீ ஹேட் அ பர்சனல் என்கவுண்டர் வித் த லார்ட் அட் த ஸ்ப்ரிங், ஓகே? ஸோ அங்கே தான் அவர் சொல்கிறார், ஷீ அக்னாலஜஸ் தேட், ஐ ஹவ் ஆல்சோ சீன் த ஒன் ஹூ சீஸ் மீ, திஸ் ஷுட் பி யுவர் experience, I have also seen the one who sees me. அப்படி சொன்னீங்கன்னா you will have a closer relationship with the Lord and the Lord will guide you in all your walks of life. Okay children, memory was and அதே தான் 1 Samuel 16:7, அதில் later half எடுத்திருக்கேன், okay? For the Lord does not see as man sees, for man looks at the outward appearance, but the Lord looks at the heart. மனுஷன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார், ஓகே? அந்த இதுதான் அந்த மெமரி வேர்ஸ், அதுதான் மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார், ஓகே? ஸோ திஸ் இஸ் த மெமரி வேர்ஸ். ஷால் வி க்ளோஸ் இட் வித் அ ப்ரேயர்? ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்துக்காகவே நன்றி துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உங்களுடைய கரத்திலே கொடுக்கிறோம் தாப்பனே. இது வரைக்கும் நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தினேன் ஆண்டவரே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கொண்டு கர்த்தாவே நீர் ஆண்டவரே வல்லமையான காரியங்களை செய்ய ஆண்டவரே நீர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறபடியால் நம்மை நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நான் எங்களை கொண்டு கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை கொண்டு அவருடைய வீட்டிலும் கூட கர்த்தாவே, ஆண்டவரே எங்களுடைய சர்ச்சிலும் கர்த்தாவே நீ பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறீர், நம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒரு சேனல் ஆஃப் பிளஸிங் அவருடைய வீட்டிலையும் கத்தாவே எங்களுடைய சர்ச்சுக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. பிள்ளைகளோட பெற்றோரையும் நீர் தாமே காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் மறுபடியும் உடைய கரத்திலே கொடுக்கிற தாப்பனே, உடைய செட்டின் மறைவில் ஒவ்வொருவரையும் கண்ணில் மணி போல காத்து மறைத்து காத்து வழி நடத்தும் எல்லாவற்றையும் இப்ப இயேசு நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க மெசேஜ் எல்லாம் நல்லா கேட்டிங்களா? சரி, இப்போ இன் தி நேம் ஆஃப் ஜீசஸ் சாங் பாடலாம், வாங்க. In the name of Jesus, in the name of Jesus, we have the victory. Hallelujah, in the name of Jesus, in the name of Jesus, Satan will have to flee. When we stand in the name of Jesus, the Hallelujah.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக பாடுனீங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லாஸ்ட் வீக் மெமரி வர்ஸ் சொன்ன வீடியோவை பார்க்கலாம் வாங்க. லவ் யுவர் லார்ட் யுவர் காட் வித் ஆல் யுவர் ஹார்ட் வித் ஆல் யுவர் சோல் வித் ஆல் யுவர் மைண்ட் வித் ஆல் யுவர் ஸ்ட்ரென்த். த செகண்ட் இஸ் திஸ் லவ் யுவர் நேபர் ஆஸ் யுவர் செல்ஃப். தெர் இஸ் நோ கமெண்ட்மெண்ட் கிரேட்டர் தென் திஸ். மார்க் 12:30-31. Chapter 12, verse 30 and 31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbor as yourself. There is no commandment greater than these. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbor as yourself. There is no commandment greater than these. Mark chapter 12 verses 30-31. Mark chapter 12 verse 30 to 31. The love the Lord your God with all your heart, all your soul, all your mind and all your strength. Love your neighbor as yourself. There is no commandment greater than this. Thank you. Mark chapter 12 verses 30-31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbor as yourself. There is no commandment greater than this. Thank you. Mark 12:30-31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbor as you love yourself. There is no commandment greater than this. 12 verses 30 and 31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbor as yourself. There is no commandment greater than this. Thank you. Chapter 12, verse 30 and 31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbor as yourself. There is no commandment greater than these. Mark chapter 12 verse 30 and 31. Love the Lord your God with all your heart, with all your soul, with all your mind and with all your strength. This is the first commandment. And the second is this, love your neighbors as yourself. There is no commandment greater than these. Mark chapter 12 verse 30-31. Love the Lord your God with all your heart, with all your soul, with all your mind, with all your strength. This is the second commandment. Love your neighbor as yourself. There is no greater commandment than this. Mark chapter 12 verse 30 and 31. Love the Lord your God with all your heart, all your soul, all your mind and all your strength. And the second thing is, love your neighbors as you love yourself. There is no greater commandment than these. Thank you. Mark chapter 12 verse 30 and 31. Love the Lord your God with all your heart, with all your soul, with all your mind and with all your strength. And the second one is, love our neighbor as you love yourself. There is no other commandments more greater than these. Thank Mark you. Mark 12 verse 30-31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbors as yourself. There is no commandment greater than these. Love the Lord your God. Love with all your heart,
and love with all your soul and love with all your mind and love with all your strength. The second is this: love all your neighbors as yourself. There is no commandment greater than this. Mark 12:30-31. Thank you. Praise the Lord, everyone. I am Jay Chandran. Love the Lord, your God, with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this: love your neighbor as yourself. There is no commandment greater than these. Mark 12:30-31. Thank you. Love the Lord your God with all your heart, with all your soul, with all your mind, with all your strength. Second is this: love your neighbor as yourself. Mark 12:30-31. Thank you, I'm Kiran Kumar. Bye. Mark 12:30-31. Love the Lord your God with all your heart, all your soul, all your mind, and all your strength. The second most important command is this: love your neighbor the same as you love yourself. Their two commands are the most important. Thank you. Love your God, your Lord, with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second thing is this: love your neighbor as you love yourself. There is no greater command than this. Mark 12:30-31. Mark 12:30-31. Love your Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is, love your neighbor as yourself. There is no greater commandment greater than these. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this: love your neighbors as yourself. There is no commandment greater than these. Mark 12:30-31. உன் தேவனாகிய கர்த்தர் எடுத்தவள் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாய் ஆக என்பதை பிரதான கற்பனை. இதுக்கு ஒப்பா இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் நீ அன்பு கூறுவாய் ஆக. இவர்களிலும் பெரிய கற்பனை வேற ஒன்றும் இல்லை என்றார். Mark 12:30-31. Love the Lord your God with all your heart, with all your soul, with all your mind, with all your strength. This is the first commandment. And the second commandment is this: love your neighbor as you love yourself. There is no other commandment greater than these. Thank you. Mark 12:30-31. And you shall love the Lord your God with all your heart, with all your soul, with all your mind, and with all your strength. This is the first commandment. And the second, like it, this is: you shall love your neighbors as yourself. There is no other commandment greater than this. Thank you. This week's memory verse: Mark 12:30-31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this: love your neighbor as yourself. There is no commandment greater than these. Thank you. Love your Lord your God with all your heart, with all your soul, with all your mind, with all your strength. With second is, love your neighbors as yourselves. Mark
This is the greatest commandment. Mark 12:30-31. Love you, Lord, your God, with all your heart, with all your soul, with all your mind, with all your strength. The second thing is love your neighbor and yourself. There is no command. There is no command when the greatest there is. Mark 12:30-31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbors as yourself. There is no commandment greater than this. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. Mark 12:13. The second is this, love your neighbor as yourself. There is no greater commandment than this. Mark 12:31. Mark 12:30-31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbor as yourself. There is no commandment greater than these. Praise the Lord. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாய்க்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூர்வாயாக. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை என்றார். Mark 12:31. Thank you. Mark 12:31. Love your Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbors as yourself. There is no commandment. Mark 12:30-31. You shall love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, you shall love your neighbor as yourself. There is no other commandment greater than these. Mark 12:30-31. You must love your Lord your God with all your heart, with all your soul, with all your mind, with all your strength. The second is this, you must love your fellow man as yourself. There is no other commandments greater than this. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbors as yourself. There is no commandments and greater than these. Mark 12:30-31. Memory verse, Mark 12:30-31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbor as yourself. There is no commandment greater than these. Thank you. Chapter 12:30-31. Love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this, love your neighbors and as yourself. There is no commandments
greater than these. Memory verse for this week. Mark chapter 12 verse 30-31. Love your Lord your God with all your heart and with all your soul and with all your mind and with all your strength. The second is this. Love your neighbors as yourself. There is no commandment greater than this. Thank you. Wow friends, memory was a super asuninga. Seri vaanga friends, or personal testimony paakalam. Hi children, ellarum eppadi irukringa? Hope you are all doing safe by God grace. ellarum online Sunday school paakringa? Memory verses ella padichu solringa? Romba sandosham. Inna sollada pillainga kuda next week la inda padichu solringa. Okay? Varchina prayer panikalama? அன்புலேசப்பா, இந்த நல்ல நேரத்துக்காக அவங்க கூட கூடி நன்றி ராஜா. இந்த ஆன்லைன் சண்டே ஸ்கூல் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க சுவாமி. இல்லை போகிற டெஸ்டிமனி இந்த பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக அமைய நீர் கிருபை செய்யுங்க. மீதியான மீட்பு ரேசன் நிமித்தக்கு ஒரு நல்ல புதாவே ஆமே. ஓகே சில்ட்ரன், இப்போ யாராவது சொல்ல முடியுமா ஏசப்பா என் வாழ்க்கையில் எதுவுமே செய்யலைன்னு? யாருமே சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா இந்நாள் வரைக்கும் ஏசப்பா நம்மளை சேஃபாக பனின் மணி போல் பத்திரமாக பாதுகாத்து வராங்கன்னா அது ஏசப்பாவோட மேலான ஒரு கிருபை. ஏசப்பா நம்ம வச்சுருக்கிற மேலான ஒரு அன்பு இல்லையா? நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் இப்போ நம்ம சுற்றி என்ன சுச்சுவேஷன் இருக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லோரும் கண்ணால் நம்ம பார்க்குறோம். இப்போது ஈவன் நம்ம சொந்த ஃபேமிலியில், ரிலேட்டிவ்ஸில், நெய்பர்ஸில், ஃப்ரெண்ட்ஸில், ஈவன் நம்ம சர்ச்சில் கூட நம்ம எத்தனை பேர் அனுப்பி போயிருக்கிறோம் இந்த கொரோனானால. ஸோ பட் இந்த சிச்சுவேஷன்லையும் இவ்வளவா நம்ம ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா சேஃபாக வச்சுருக்குறாங்கன்னா அது ஏசப்பாவோட ஒரு மேலான ஒரு கிருபை. ஏசப்பா எல்லாருக்கும் ஒரு ஒரு பிளான் வச்சுருப்பாங்க, அவரோட சித்தப்படி தான் நடத்துவாங்க இல்லையா? அவர் வச்சுருக்கிற பிளான் படி ஒவ்வொரு நாளும் ஏசப்பா ஒவ்வொருத்தரையும் நடத்துவாங்க. மேபி ஒரு சிலர் நினைக்கலாம், நான் எவ்வளவும் ப்ரேயர் பண்ணுறேன், பைபிள் படிக்கிறேன், ஆனாலும் எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை வருது, கஷ்டம் வருது, நோய் வருது, பண கஷ்டம் வருது நினச்சிருக்கலாம். மேபி சம் யாராவது ஃபேமிலியில் இழந்து போயிருக்கலாம், இல்லை இந்த கொரோனாவினால பாதிக்கப்பட்டு இது காசெல்லாம் செலவழிந்து போயிருக்கலாம், இல்லை அந்த மாதிரி ஏதாவது நோயினால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். என்ன கஷ்டம் வந்தாலும், இல்லை ஒரு சில நிறைய பேருக்கு இந்த லாக்டவுனால் வேலை போய் இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம். ஸோ அந்த டைமெல்லாம் நம்ம நினைப்பேன் எனக்கு மட்டும் இப்படி சோதனை வேதனை வருதுன்னு நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? நம்ம பைபிளில் பார்த்தோம்னா, யோபுவோட புத்தகத்தை படித்து பார்த்தோம்னா, யோபு ஃபஸ்ட் சாப்டரில் இங்கே படிச்சிங்கன்னா ஃபஸ்ட் வேர்ஸ், உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமா இருந்தான்னு போட்டிருக்கு யோபு பற்றி. யோபு எவ்வளவு காட் ஃபியரிங் மேனாக இருந்தாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் என்ன ஆச்சுன்னு மோஸ்ட் ஆஃப் த எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா அவங்ககிட்ட எவ்வளோ திங்ஸ் இருந்தது, எதெல்லாம் இருந்தது, அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அவங்க எல்லாத்தையும் இழந்து இருக்கும்போது கூட அவங்க ஒரு வார்த்தை கூட தப்பாக தேவனை பற்றி சொல்லவே இல்லை. ஃபஸ்ட் சாப்டர் லாஸ்ட் வேர்ஸில் நீங்கள் படிச்சிங்கன்னா, இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லைன்னு போட்டிருக்காங்க. அவங்க எவ்வளோ நடந்த பிறகு கூட அவங்க தேவனை பற்றி ஒரு குறை கூட சொல்லலை. சரி, நம்ம வாழ்க்கையில் நம்ம கொஞ்சம் கஷ்டம் வந்தவுடனே ஏன் எனக்கு சோதனை வருதுன்னு கடவுளை தான் குற்றம் சொல்கிறோம் இல்லையா? சரி, இந்த யோபு எவ்வளவு இது வந்த பிறகு கூட அவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லலை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா செகண்ட் சாப்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, செகண்ட் சாப்டர் வேர்ஸ் 9 and 10 படித்தீங்கன்னா தெரியும், அதில் அவங்க ஒய்ஃப் வந்து கேட்க சொல்கிறாங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விடும்னு சொல்கிறாங்க. அந்த அதுக்கு அவங்க யோபு வந்து ஒரு அருமையான ஒரு பதில் சொல்கிறாங்க, தேவனுடைய கையில் நன்மையை பெற்று நாம் தீமையையும் பெற வேண்டாமோ அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, அவங்க கையில் எவ்வளவு நன்மை பெற்றிருக்கிறோம், ஸோ கொஞ்சம் தீமையும் பெற வேண்டாமோன்னு எவ்வளவு அருமையாக சொல்கிறாங்க இல்லையா? நம்ம நமக்கு நல்லது நம்ம நினச்சது நடக்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறோம், அதே டைமில் கொஞ்சம் கஷ்டம் வந்தோடனே நம்ம சோர்ந்து போய்
எவ்வளவு வேதனையா ஏசப்பா, ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது, கடவுள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க இப்படியெல்லாம் சொல்லி கடவுளை பற்றி குறை சொல்கிறான் இல்லையா. ஸோ அந்த டைமில் ஜஸ்ட் யோபா திங்க் பண்ணி பாருங்கள், யோபி எவ்வளோ கஷ்டம் வந்து எல்லாவற்றையும் இழந்து எவ்வளோ வேதனையாக இருந்தப்போ கூட அவங்க ஒரு தவறாக வார்த்தை கூட தேவனை பற்றி சொல்லவே இல்லை, ஒரு குற்றம் கூட சொல்லவே இல்லை. ஸோ அதனால் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், நெக்ஸ்ட் லாஸ்ட்டில் படிச்சிங்கன்னா தெரியும். ஸோ மேபி சம் சில்ட்ரன்ஸ் நினச்சிட்ருக்கலாம், நான் ஏதோ இந்த நியூ அகாடமிக் இயரில் நான் இதை படிக்கணும்னு நினச்சேன், பட் பிகாஸ் ஆஃப் இந்த லாக்டவுன், கொரோனா லாக்டவுனில் இன்னும் பண கஷ்டத்தினால என்னால் முடியலைன்னு நினச்சிட்டு இருக்கலாம். பட் அந்த டைமில் இந்த சுச்சுவேஷனில் கூட நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள் சில்ட்ரன். ப்ரேயர் பண்ணும்போது ஏசப்பா சித்தப்படி எல்லாவற்றையும் நடத்துவாங்க இல்லையா. இவன் இந்த யோபு லாஸ்ட் சாப்டர் வேர்ஸ் 2 போடுறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ அவர் செய்ய நினைச்சாங்கன்னா அவரால் கண்டிப்பாக முடியும், அது யார் வந்து தடுத்தாலும் தடுக்கவே முடியாது. ஸோ சில நீங்கள் நினைக்கலாம், அது படிக்கணும்னு நினச்சேனே என்னால் முடியலையேன்னு நினச்சா கூட, சப்போஸ் கடவுளோட சித்தம் நீங்கள் அது படிக்கணும்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக என்ன கஷ்டம் வந்தாலும் பண கஷ்டம் இருந்தால் கூட அதை எல்லாத்தையும் மாற்றி ஏசப்பா அவங்கள படிக்கிறதுக்கு கண்டிப்பாக கிருபை செய்வாங்க. ஸோ டோன்ட் ஒரி, கவலைப்படாமல் ஏசப்பா உமக்கு சித்தமானால் நான் இதை படிக்கணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுங்கள், ஏசப்பா அவங்களோட சித்தப்படி உங்களை நடத்துவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இந்த மாதிரி யாராவது வேலை பேரண்ட்ஸு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் நீங்கள் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், ஏசப்பா எல்லோரையும் ஆசீர்வதிப்பாங்க. ஓகே, லாஸ்ட் சாப்டரில் நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும், யோபுக்கு லாஸ்ட்டு இப்படி யோபு ஒரு குறை கூட சொல்லாமல் இருந்ததுனால யோபு அவங்க எவ்வளோ ஆசீர்வதிச்சிருக்காங்கன்னு தெரியும். தேவன் வந்து முன்னிலமே பார்க்கலையும் பின்னிலமே ரெட்டிப்பாக ஆசீர்வாதத்து கொடுத்துருக்குறாங்க தேவன் வந்து யோபுக்கு. நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தா தெரியும், ஃபஸ்ட் சாப்டர் அண்ட் லாஸ்ட் சாப்டரில் அவங்களுக்கு இருந்த திங்ஸில் எல்லாமே டபுளாக இருக்குது. நெக்ஸ்ட் லாஸ்ட் அவ்வளோ ஆசீர்வாதத்து தேவன் அவங்களுக்கு வாழ்க்கையில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தால் கூட ஒன்றுக்கும் கவலைப்படாமல் யோபுவை போல் குறை சொல்லாமல் இயேசுவே உம்முடைய சித்தப்படி என்னை நடத்தும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் பண்ணி ஏதாவது சோதனை வரும்போது சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுவோம். இயேசுப்பா எல்லாரையும் பிளஸ் பண்ணுவாங்க, எல்லாவற்றையும் நன்மையாக நடத்துவாங்க. ஓகே ஓகே, இன்னும் இப்போது ஆன்லைன் கிளாஸ் தான் நடக்குது நிறைய சில்ட்ரன்ஸுக்கு. ஸோ நிறைய டைம் இருக்கும் வீட்டில் இருக்கிறனால. ஸோ சில்ட்ரன் சும்மா உட்காந்து மொபைலில் கேம் விளையாடுறது டிவி பார்க்குறத விட்டுட்டு அட்லீஸ்ட்டு ஒரு வேர்ஸ் மெமரைஸ் பண்ணுங்கள் டெய்லி. பேரண்ட்ஸ் இதை சில்ட்ரன்ஸ் உங்கள் பிள்ளைங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள், டெய்லி ஒரு வேர்ஸ் மெமரைஸ் பண்ணி சொல்ல சொல்லுங்கள், அது அவங்களுக்கு பிளெஸிங்காக இருக்கும். இன்னும் 5 மினிட்ஸ் ப்ரேயர் பண்ண சொல்லியிருக்காங்க அக்கா, அது கூட கண்டினியூ பண்ணுங்கள், இயேசுப்பவங்கள ஆசீர்வதிப்பாங்க. ஓகே ஓகே, இப்போ என்னோடய டெஸ்டிமனி, ஆக்சுவலி நான் லாஸ்ட் இயர் ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தேன். இந்த இயரில் இப்போ ஸ்டார்டிங்கில் நான் விட்னஸ் சர்வீஸில் சாட்சி சொல்கிறதான் சொல்லி நினச்சிருந்தேன், பட் ஜனவரியில் சொல்லணும்னு நினச்சி முடியலை. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த மே மந்த் 5th Sunday சொல்லணும்னு நினச்சேன், பட் லாக்டவுனால் அது முடியாமல் போச்சு. ஸோ இந்த டைமும் சொல்லாமல் போயிடுச்சேன்னு நினச்சிட்டே இருந்தேன். அந்த டைமில் தான் அக்கா வந்து சொன்னாங்க, யாராவது டெஸ்டிமனி உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ணிக்கலாம்னு. ஸோ ஆக்சுவலி எக்ஸாக்ட் அவங்க சொன்னது வந்து மே 4th week சொன்னாங்க. ஸோ அது வந்து எனக்காகவே அவங்க சொன்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அன்றைக்கே சொல்லணும்னு நினச்சேன், பட் ஸ்டில் அப்போ முடியலை. அட்லீஸ்ட்டு இப்போவாது ஏசப்பா எனக்கு இதை உங்ககிட்ட ஷேர் பண்ண கிருப்பை செய்திருக்காங்க, ஏசப்பா கூட கூடி நன்றி. இன்னும் இதுக்கு சான்ஸ் கொடுத்த நம்ம பாஸ்டர் பாக்கியரணி அக்காவுக்கு தேங்க்ஸ். ஆக்சுவலி லாஸ்ட் இயர் மே மந்த் லாஸ்ட் சாட்டர்டே என் ஃபஸ்ட் பையனுக்கு திடீர்னு ஃபீவர் வந்தது. ஸோ ஓகே, ஃபீவர் தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன், பட் நம்ம மெடிசின் கொடுத்து படுக்க வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டே சண்டே, லாஸ்ட் சண்டே நைட்டில் திடீர்னு ஒரு வாட்டி நான் எழும்பி பார்த்தேன், நியர் 1 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எழும்பி பார்த்தா அவன் பெட்டில் எழுந்து உட்காந்துருந்து ஏதோ பண்ணிகிட்டு இருந்தான். அவன் பண்ணுற இது ஆக்ஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நான் கொஞ்சம் பயமாக இருந்தேன் அவன் பார்த்த போது. ஸோ எழும்பி உட்காந்து அவன்கிட்ட கேட்டால் அவன் ஒன்றும் சொல்லலை. அப்போ என் சின்ன பையன் 6 months பேபியாக இருந்தான், அவனையும் தூக்கி வச்சுட்டு கேட்டான், நான் ஏசப்பான்னு சொல்லுன்னு சொன்னேன் அவன் வாயில் வரல, ஜீசஸ்ன்னு சொல்லுன்னு சொன்னேன் அதுவும் வரல அவனுக்கு.
ஸோ அந்த டைமில் கொஞ்சம் நல்லா பயந்தோம். இருந்தாலும் அந்த டைமில் அவன் ஏசப்பான்னு சொல்லி ப்ரேயர் பண்ண அவனுக்கு சரியாகணும்னு. பட் கொஞ்சம் நேரம் கழித்து அவன் பேசினான், பட் ஸ்டில் அவனுக்கு இன்னும் அப்புறம் எலும்புக்கு நடக்க வச்சு நடக்க முடியலை அப்போது அந்த டைமில். பட் அவனை அப்புறம் கொஞ்சம் பிடிச்சி உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறம் தூங்க வச்சோம். மெடிசனும் கொடுத்துருந்தான். அது ஃபஸ்ட் ஆக்சுவலி லாக்டவுன் டைமில் இருந்தது, ஸோ ஹாஸ்பிட்டல் போக முடியலை அந்த டைமில். பட் ஸ்டில் ஏசப்பா நல்லா சுகம் கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு 1 வீக்கில் அவன் நல்லா நார்மலாகி நல்லா எலும்பி நல்லா நடந்து நல்லா பேசி நல்லா இது பண்ணால் நல்லா சொன்னாங்க ஏசப்பா. ஏசப்பா கொடை கொடி நன்றி. இன்னும் 1 மோர் திங், நான் லாஸ்ட்டு டைம் கன்சியூமர் போயிருந்தப்போ 5th மந்த் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் டாக்டர் சொன்னாங்க பேபியோட ஹெட்டில் தண்ணி இருக்குது, ஸோ மேபி ஆஃப்டர் டெலிவரி பேபிக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், ஸோ இஃப் யூ வாண்ட் யூ கேன் அபார்ட்ன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் வந்து ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணேன். நெக்ஸ்ட் மந்த் எனக்கு ரிப்போர்ட் எல்லாம் நார்மலாக வரணும்னு ஏசப்பான்னு சொல்லி ப்ரேயர் பண்ணேன். பை காட் கிரேஸ் நெக்ஸ்ட் மந்த் ரிப்போர்ட்டில் ஒன்றும் இல்லாமல் நல்லதாக இருந்தது எல்லாம். இப்போது ஒன்றும் இல்லை, ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குன்னு சொன்னாங்க. ஏசப்பா கூட கூட நன்றி. இன்னும் எனக்கு கூட லாஸ்ட்டு ஜூன் மந்த்லேருந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் இருந்தது. அந்த டைமில் எல்லோரும் ஃபஸ்ட் டைமில் எல்லாருக்கும் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட்னாலே கொரோனாவாக இருக்குமோன்னு சொல்லி பயந்துட்டு இருந்த டைமு. ஸோ நானும் நினச்சேன் மேபி கொரோனாவாக இருக்குமோன்னு கூட நினச்சிட்டு இருந்தேன் சம்டைம்ஸ்லாம். பட் ஸ்டில் கொரோனா ப்ளஸ் அந்த சாரி அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் ப்ளஸ் அதுக்கு கூட எனக்கு பாடி பெயின், எழும்ப முடியாமல் வேலை செய்ய முடியாமல் இருந்தது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன். பட் ஸ்டில் ஏசப்பா நல்லா சுதந்து இந்நாள் வரைக்கும் கனிமணி போல் பார்த்து அது வராங்க. ஏசப்பா கொடா கொடி நன்றி. என் பையனுக்கு இந்த ஃபீவராக இருந்தப்போ கூட நம்ம குரூப்பில் கூட நான் போட்டிருந்தேன், அதுக்காக நிறைய பேர் ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரேயர் பண்ணவங்களுக்கெல்லாம் தேங்க்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் கூட என்ன கஷ்டம் வந்தாலும் சோர்ந்து போகாமல் ஏசப்பா யோபுவை போல் குறை சொல்லாமல் ஏசப்பாவை உறுதியாக பற்றிக்கொண்டு ஏசப்பாவுக்கு சாட்சியாக வாழ்வோம். ஏசப்பா வந்து ஒருபோதுமே கைவிட மாட்டாங்க. ஏசப்பாவை நம்பின பிள்ளைகளை ஒருபோதுமே அவர் கைவிடவே மாட்டாங்க. அவருடைய சித்தப்படி ஒவ்வொரு நாளும் நம்மளும் நடத்துவாங்க. ஸோ ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ், அவரை எப்போதும் கைவிடவே மாட்டாங்க. எப்போதும் நினச்சிக்கோங்க, ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ். ஓகே ஓகே, லாஸ்ட்டாக ஒன்லி ஒன் வேர்ஸ் சொல்கிறேன். ஃபிலிப்பியன்ஸ் சாப்டர் 4 வெர்ஸ் 6 and 7, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தடைய கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். வாங்க, நமக்கு கஷ்டம் வரும்போது நம்மளே கவலைகளை எல்லாம் ஏசப்பாக்கிட்ட சொன்னோம்னா அவர் ஒரு மேலான சமாதானத்தை நமக்கு தருவாங்க. சொல்லும்போது கூட நமக்கு அட்லீஸ்ட் தேங்க்ஸ் கிவிங்கோட சொல்லணும்னு தான் சொல்லியிருக்காங்க. நமக்கு கஷ்டம் வரும்போது கூட அட்லீஸ்ட் நம்மளை இவ்வளவா சேஃபாக வச்சுருக்கிறாங்களே, அதற்கு ஏசப்பாவுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். நம்ம சுற்றி நம்மளை உள்ளவங்களை பார்த்தா தெரியும், மேபி எத்தனையோ பேர் நம்மளை விட மோசமான சிச்சுவேஷனில் நிலைமையில இருக்கலாம். இன்னும் பண கஷ்டத்துலேயோ இல்லை வியாதி ஹெல்த்லேயோ இது நம்மளை விட எவ்வளோ மோசமான நிலைமையில எத்தனையோ பேர் இருக்கலாம் இந்த உலகத்தில், ஈவன் நம்மளை சுற்றி கூட. ஸோ பட் அந்த சுச்சுவேஷனில் நம்மளை அட்லீஸ்ட் இவ்வளவு சேஃபாக பாதுகாப்பாக வச்சுருக்காங்கன்னா ஏசப்பாவோட மேலான கிருபை. ஸோ அதுக்காக தேங்க்ஸ் சொல்லி நமக்கு சோதனைகள் வரும்போது சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு ஏசப்பா எனக்கு நல்லதே செய்வாங்கன்னு உள்ள நம்பிக்கையோட, கர்த்தர் கைவிட மாட்டாங்கன்னு உள்ள நம்பிக்கையோட ஏசப்பாவுக்கு சாட்சியாக வாழ்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ என்ன நடந்தாலும் ஜீசஸ் நெவர் ஃபெயில்ஸ்ன்னு திங்க் பண்ணிக்கோங்க. ஏசப்பா அவரோட கடவுள் அவரோட சித்தப்படி எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஓகே, இருக்கிற கொஞ்ச காலத்தில் எல்லோரும் ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்வோம். ஓகே, காட் பிளெஸ் யூ ஆல். சில்ட்ரன், நீங்கள் எல்லாரும் மெமரி வேர்ஸ் எல்லாம் இந்த சொல்கிறீங்க, ஐ அப்ரிஷியேட் தட். அண்ட் ஆன் த சேம் டே நீங்கள் சொல்லி அனுப்புறீங்க, தட் இஸ் டு பி ரியலி அப்ரிஷியேட்டட். இப்போது ஐ திங்க் எல்லாருக்குமே ஆன்லைன் கிளாஸஸ் ஹஸ் ஸ்டார்டட். ஓகே, ஸோ தேர் ஷுட் நாட் பி எனி ஸ்லாக் இன் மெமரி வேர்ஸ். அதை ஒரு கிளாஸ் ஆரம்பிச்சிட்டனால இப்போ மெமரி வேர்ஸ் படிக்க முடியாது அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஜஸ்ட்டு ஒரு மேக்ஸிமம் 1 or 2 words தான் சொல்கிறோம் இல்லையா மெமரி வேர்ஸ். ஸோ யூ கேன் மெமரைஸ் தட். அண்ட் நீங்கள் மெமரைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனால 2 benefit இருக்குது. ஒன்று என்ன, நீங்கள் மெமரைஸ் பண்ண பண்ண இட்ஸ் அன் எக்ஸசைஸ் டு த பிரெயின். ஓகே, ஸோ உங்களோட மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகுது. அண்ட் அனதர் திங், நீங்கள் வென் யூ ஆர் ஃபில்ட் வித் த வேர்ட் ஆஃப் காட்,
இட் வில் ப்ரொடெக்ட் யூ அகேன்ஸ்ட் சேட்டன். அதை தான் நம்ம பைபிளில் மேம் வசனம் படிக்கிறோம்ல, ஐ ஹவ் ஹிடன் யுவர் வேர்ஸ் இன் மை ஹார்ட் தட் ஐ மைட் நாட் சின் அகேன்ஸ்ட் யூ. ஆமாம், அப்போ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக மெமரி இந்த பைபிள் வேர்ஸஸை மெமரைஸ் பண்ணணும். ஓகே, ஸோ எல்லாருமே ட்ரை டு மெமரைஸ் அட்லீஸ்ட் அந்த மற்ற நாளும் உங்களோட கிளாஸ் ஒர்க்ஸ், உங்களோட ஸ்கூல் ஒர்க் இதெல்லாம் படிங்க. அட்லீஸ்ட் சண்டே ஒரு நாள் யூ கேன் அலர்ட் ஃபார் மெமரைசிங் த வேர்ட் ஆஃப் காட். திஸ் இஸ் ஒன் திங். அண்ட் அனதர் திங், நீங்கள் யாராவது இந்த ஓப்பனிங் ப்ரேயர் பண்ணுறதுக்கு இல்லை காம்பேரிங் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டட்னா யூ ஜஸ்ட் லெட்டஸ் நோ. ஓகே, ஓப்பனிங் ப்ரேயர் டீச்சர்ஸ் பண்ணுறாங்களே அது சில்ட்ரனும் பண்ணலாம். ஓகே, ஸோ நீங்கள் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டட்னா காம்பேரிங்னா யூஸ் சி இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணுறாங்களே இதையும் பண்ணுறதுக்கு நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்டட்னா ஜஸ்ட் லெட்டஸ் நோ. ஓகே, ஸோ திஸ் இஸ் ஒன் திங். அண்ட் அனதர் திங், செகண்ட் ஸ்டாண்டர்ட் சில்ட்ரன்லாம் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் சிங்கிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா, இப்போ நம்மளோட சிங்கிங் செஷன் நடத்துகிறாங்கல்ல இந்த மாதிரி சிங்கிங் இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா யூ கான்டாக்ட் ஜெனோ ஆன்டி, ரைட்? அவங்க உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க எப்படி நீங்கள் பாடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ செகண்ட் ஸ்டாண்டர்ட் சில்ட்ரன் யூ கான்டாக்ட் ஜெனோ ஆன்டி, ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சில்ட்ரன் யூ கான்டாக்ட் ஜெரினக்கா. ஓகே, ஸோ நான் அவங்களோட நான் இதெல்லாம் காண்டாக்ட் நம்பர்ஸ்லாம் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் நான் கொடுக்குறேன். ஓகே, ஸோ ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சில்ட்ரன் ஹூ ஆல் வாண்ட் டு பி இன் த சிங்கிங் குரூப், அவங்களோட நேமை நீங்கள் வந்து யூ காண்டாக்ட் ஜெரினக்கா. ஓகே, ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஸ்டாண்டர்ட் சில்ட்ரன் காண்டாக்ட் ஜெனோ ஆன்டி. ஓகே, ஸோ கீப் மெமரைசிங் த வேர்ட் ஆஃப் காட். மே காட் பிளஸ் யூ ஆல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ட் ஆஃப் தி ப்ரோக்ராம்க்கு வந்துட்டோம். இப்போது நெக்ஸ்ட் வீக் ஒரு எக்ஸைட்டிங் டாப்பிக்கோடு உங்களை சந்திப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.